Actually அந்த பொசசிவ்னஸ் வந்து ஆயிஷாக்கு வந்து கண்ணிலே தெரியுது. ஷீலா வந்து பேசும்போதெல்லாம் வந்து அப்படி ஒரு டென்ஷன் அப்படி ஆவறாங்க. சோ ரியல் லைஃப்ல எப்படி நீங்க பொசசிவா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பாய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த மாதிரிலாம்? Yeah, very much. And but if I am secure in that thing, then I won't mind that much. But I will be having that possessive now. அதாவது யாராவது வந்து வாண்டடா இல்ல actually yes அதானே ஆமா நான் சொல்லட்டா சோ கிருஷ்ணா பத்தி சொல்லணும்னா கிருஷ்ணா வந்துட்டு will be very lovey dovey and all okay நான் நினைப்பேன் இப்போ எங்களோட கார் ஷாட் எல்லாம் இருக்குன்னா திடீர்னு ஒரு மார்னிங் எல்லாம் கால் வரும் குட் மார்னிங் பேபி ஓகே அப்படிலாம் ஏய் பேபி நான் எப்போ சம்பரியோமா பேபி நான் எப்போ கிளாசிக் மேம் வேற யார்கிட்ட பேசி பேபி நான் சொன்னதே கிடையாது you some நான் ரொம்ப நாளா காது வைக்க முடியாது உங்களுக்குள்ள அதனால நான் அவளுக்கு லைட்டா காது போட்டுருக்காங்க something you said what do you call I call her Janu Janu okay something she said